Start music. சீக்கிரம் வெளியே வா தல. பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு தக்காளி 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 எத்தனை பேர்கிட்ட அமையும் இந்த மாதிரி ஒரு ஃபேஸ்? டெய்லி பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே. நீ ஒரு ஆம்பளை ஐஸ்வர்யா ராய்டா. ஆக்சுவலாக இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா வண்டி கழுவருக்கு. ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு ஒரு போஸ்ட் பார்த்தேன், ரீல்ஸ் பார்த்தேன். போஸ்ட்டில் ரீல்ஸ் தான். இந்த பிரான்ச் பேருன்றப்போ மோட்டோ 38ன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் வாஷ் கம்பெனி ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம காந்திபுரம் லொக்கேஷனில் இருக்குதுன்னு சொல்லிட்டு காந்தி பார்க் லொக்கேஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. காந்தி பார்க் ஆர்எஸ்புரம் செல்வபுரத்துக்கு நடுவில் இருக்குது. இந்த முக்கூணத்துக்கு நடுவில் இருக்காமா. அப்போ வந்துட்டு நம்ம ஆக்சுவலாக அங்கே தான் போக போகிறோம். என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2500 rupees வர்த் உள்ள கார் வாஷ் வந்துட்டு 999 தரேன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் வந்துட்டு கார் வாஷு ப்ளஸ் கார் பெயிண்ட் வாஷு, ஃப்ரண்ட்டில் கிளாஸ் என்ரிச்மெண்ட்டு, வேறு என்ன இருந்துச்சு, சில்வர் காயின் பெயிண்டிங் வந்துட்டு வெள்ளி காயின் வந்துட்டு பரிசு தரேன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி எடுக்கடா. இப்போ நம்ம வந்துட்டு ஆக்சுவலாக போய் வந்துட்டு அங்கே என்ன அப்படி பண்ணுறாங்க, வெள்ளி காயின் கொடுக்குறாங்களா இல்லையா, அதை வந்துட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? டீல். கூகுள் மேப் ஏன்டா போட்டா ரூட் தெரியும்னு சொன்ன கூகுள் மேப் போட்டிருக்க, உனக்கு தெரியாதா? சரி ஏதோ ஒன்று, ஆனால் கூகுள் மேப் பொய் சொல்லாது. ஆண்டி. எஸ்பிஎஸ் ஸ்கூல் மக்களுக்கு ஒரு வணக்கம். எஸ்பிஎஸ் ஸ்கூல் யாராச்சும் இங்கே இருந்தீங்கன்னா வந்துட்டு சத்தமில்ல ஓடு, சத்தமில்ல ஓடு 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 ஓடுன்னு ஓடுறாங்க. அப்புட்டா கேட்டானுக்காக வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு வாட்டர் பேக்கெட் சாங் போட்டிருக்கேன். ஒன்லி ஃபார் அப்புட்டா. நீ இருக்கிறிய ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே பவள கொட்டாயா, நீ இருக்கிறிய ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே பவள கொட்டாயா, மஜாவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, ஏன் வாட்டர் பாக்கெட் மூஞ்சி. How we'll go straight there. கம்ப்ளீட் பேக் கேட்ல கொண்டு வந்துட்டு ஃப்ரண்ட் கேட்னு காமிக்குதுடா புட்டா. You have arrived at your destination. Okay. RIP area. My God. கூகுள் மேப் போய் சொல்லாது. இல்ல மச்சான், கரெக்டா தான் காட்டுவோம்ல. எதுக்கு இந்த இடத்த காட்டணும்னு தெரியலையே. இன்சைட் ரைட் சைட் மோட்டோ 38 வந்தாச்சு நம்ம. ஆக்சுவலாக மோட்டோ 38க்கு வந்துட்டோம். அப்புட்டா உள்ள டர்ஃப் இருக்குன்னு நினைக்கிறேன்டா புட்டா.
எது கொடுத்தாலும் செய்வியா? என்ன கொடுத்தாலும் செய்வேன். என்ன கொடுத்தாலும் செய்வியா? ஒரு வழியாக நம்ம மோட்டோ 30 கேரேஜுக்கு வந்து சேர்ந்தாச்சு. வந்த உடனே அங்கே இருக்க அண்ணா கிட்ட சரத்குமார் சார் கேட்ட மாதிரி எதை கொடுத்தாலும் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டு பார்த்து அவங்களுமே வந்துட்டு சார் எதை கொடுத்தாலும் பண்ணுவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காரை கையோடு அவங்க கேரேஜ்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போனது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 999 அந்த ஆஃபரில் வந்துட்டு சர்வீஸையுமே வந்துட்டு நம்ம காருக்கு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம வரதுக்கு முன்னாடியே எங்கள் நிறையா கார் சர்வீஸ்க்கு வெயிட்டிங்கில் இருந்துச்சு. பட் ஸ்டில் நம்ம முன்னாடியே கூப்பிட்டு ஸ்லாட் புக் பண்ண ரீசன்னால நம்ம காரை டேரெக்டாகவே சர்வீஸ்க்கு உள்ளே கொண்டு போயிட்டாங்க. உங்களுக்கு மோட்டோ 38 கேரேஜ் உங்கள் காரை சர்வீஸ் பண்ணணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அவங்க நம்பரை டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணி உங்கள் வண்டியை சர்வீஸ் கொடுத்துக்கலாம். இவங்ககிட்ட பென்ஸ், BMW, ஆடி மாதிரி ப்ரீமியம் கார்ஸ்லேருந்து எல்லா வகையான கார்ஸுக்குமே வந்து சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. இவங்க கேரேஜ் அவுட் சைடில் ஒரு சின்ன கெஃபேயுமே அவைலபிள் இருக்குங்க. நானுமே நம்ம கார் சர்வீஸ் முடிச்சு லேட் ஆகுனால அங்கே டர்ஃபில் இருந்த சின்ன பசங்க கூட கொஞ்சம் நேரம் ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருந்தேன். விளையாண்டு முடிக்கிறதுக்குள்ளே நம்ம அண்ணா கூப்பிட்டு கார் ரெடி ஆகிடுச்சுன்னு சொன்னார். நானும் காரை போய் பார்த்தேன். கார் பக்காவாக இருந்துச்சுங்க. முன்னாடி கொடுத்ததுக்கும் இப்போ கம்பேர் பண்ண செம்ம நீட்டாக இருந்துச்சுங்க. நாங்கள் கேட்காமலே வெள்ளிக்காயினை நம்ம கையில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. நாங்களுக்கு வெள்ளிக்காயினை அங்கேருந்து வாங்கிட்டு பேமெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு மோட்டோ 38க்கு ராகுல் காந்தி ஸ்டைலில் ஒரு குட் பாய் சொல்லிட்டு எங்கள் கார் எடுத்து அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். பாய் பாய், டாடா, குட் பாய். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கார் வாஷ் முடிச்சுட்டு வந்தாச்சு. சொன்ன மாதிரியே வந்துட்டு சில்வர் காயின் வாங்கிட்டோம். சில்வர் காயின் எவ்வளோ ஒரு புட்டை இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இதோட வெயிட்டுக்கு வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ஜஸ்ட் ஒரு 100, 120, 200, 200 rupeesக்குள்ள வருது ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு. இருந்தாலும் சொன்ன மாதிரி கொடுத்துட்டாங்கல்ல. மற்ற பக்கம்லாம் வந்துட்டு கொஞ்சம் டவுட்டாக பார்ப்போம் எப்போவுமே. ஆனால் இவங்க சொன்ன மாதிரியே முன்னாடியே எடுத்து நம்ம கேட்கவே இல்லை. கரெக்டாக நம்ம கேட்கவே இல்லை. நாங்கள் கேட்காமலே வந்துட்டு எங்களுக்கு இந்த காயினை கொடுத்துட்டாங்க. நல்லா காயின் டடான் டடான். ஓகே கைஸ், சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு நம்மளோட ஃபர்ஸ்ட் வீடியோ vlog வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து முடிச்சாச்சு. இன்றைக்கி நான் வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். பாய்.